இங்கே வருகை தந்திருக்கின்ற புத்தளம் பிரதேச சபையின் சகோதரர் உறுப்பினர் அவர்களே, அதே போல இங்கே வருகை தந்திருக்கின்ற மேலும் கண்ணியமிக்க உலமாக்களே, ஊர் பெருமர்களே, பாடசாலையின் அதிபர்களே, ஆசிரியர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற இன்னும் அரச ஊழியர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற எனது அன்புமிக்க தோழர்களே, அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இந்த நிகழ்ச்சியை பற்றி நான் நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷமாயிருக்கிறது. அதே நேரம் எமது இந்த புதிய அரசாங்கம் உருவாகி ஒரு வருடத்தை எட்டியிருக்கின்ற நிலையில் நான் நினைக்கிறேன், நான் கூட ஜமாத் இஸ்லாமி அமைப்புல சேர்ந்து ரொம்ப காலம் நான் வேலை செஞ்சிருக்கிறேன். அது புத்தளம் இஸ்லாமியா மதரசாவிலிருந்து இந்த மருத்துவம் அப்துல்லா ஷே அவங்களோட சேர்ந்து நான் நிறைய வேலை செஞ்சிருக்கிறேன். அமைப்பு ஜமாத் இஸ்லாம் அமைப்பு வேலை செய்கிற நேரங்களில் அல் ஹசனாத் புத்தக பிரதிகளை நான் அதிகமாக எடுத்து விருதுரை பகுதிகளில் நான் அதுக்காக அதை விற்பனை செய்து அந்த உதவிகளை செஞ்சதில் எனக்கும் இந்த ஜமாத் இஸ்லாம் அமைப்புல நிச்சயமாக பங்கு இருக்கு. நான் அதில் நிறைய வேலை செஞ்சேன். அந்த வேலை செய்கிற நேரத்தில் நிறைய சமூக சேவைகள் அவங்க செய்வாங்க. அதில் நானும் எனக்கு ரொம்ப ஈடுபாடு இருக்கு. சமூக சேவையில் ஈடுபாடு. அந்த சமூக சேவையில் ஈடுபடுகின்ற அந்த பகுதி அப்படியே கொண்டு போய்த்து இந்த கொஞ்சம் சமூக சேவைன்றது 4 பேருக்கு நலவு செய்யணும்னு யோசிக்கும். அதை ஏதோ ஒரு அதிகாரத்தினூடாக செய்யலாம் என்று பார்த்து நிறைய அரசியல் சைடில் நான் சம்மந்தப்பட்டிருக்கிறேன். நாங்கள் சில நேரங்களில் 4 பேர் உதவி செய்ய போகும்போது சில தடைகள் வரும். அந்த தடைகளை நிவர்த்தி செஞ்சு போகணுமா இருந்தால் அரசியல் இந்த சைடு ஒன்று வேணும். அந்த நேரம் நிறைய அரசியல் நான் செய்ய வரையில் அரசியல்வாதிகள் கூட நல்ல அரசியல்வாதிகள் இருந்தால் அவங்களோட சேர்ந்து நான் வேலை செஞ்சாங்க. வேலை செஞ்ச அடிப்படையில் நிறைய கட்சிகளும் அரசியல்வாதிகளும் வேலை செஞ்ச நேரம் நான் பிறகு ஒரு முடிவுக்கு வந்தது. நல்ல ஒரு கட்சியை தேர்ந்தெடுக்கணும், நல்ல ஒரு கட்சி கூட நாங்கள் போகணும். அந்த நேரம் பார்க்குற நேரம் நான் அது இந்த செய்திகள் பார்க்கறது அதிகம், நியூஸ்கள் பார்க்கறது. அதை பார்க்குற நேரத்தில் தற்போது இருக்கிற எமது அரசாங்கத்தின் ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக் அவர்கள் அதிகமாக நியூஸ்ல பேசுறதை நான் பார்த்திருக்கிறேன். அந்த நேரம் இந்த ஜேபியின் தலைவராக எமது சோமவம்ச அவர்கள் இருந்தார்கள். அந்த நேரம் எங்களுக்கு ஒரு ஆசை இருந்தது, ஜேபியோடு சேர்ந்து வேலை செய்யணும் என்று. எங்களோட ஜமாத் இஸ்லாம் அரசியல் சைட்டில் இருந்து வேலை செய்வது வேலை செஞ்ச நேரம் தான் இந்த ஒரு பெரிய ஒரு போராட்டத்துக்கு மத்தியில் ரொம்ப காலம் நான் நினைக்கிறேன் 2005க்கு பிறகு 2006-7 இருந்து நான் இங்கே வருகின்ற எமது நான் விசேடமாக கூறிக்கொள்ள விரும்புகிற ஏபி இந்த கட்சியில நான் இன்னும் உள்வாங்கிறதுக்கு காரணமாக இருந்த எனது செயலாளர் சிவகுமார் அவர்கள் அவங்க தான் என்னை கொண்டு போய் அங்கே சேர்த்து விட்டாங்க. கட்சியில் தலைவரை சந்திக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடை செய்து தந்தாங்க. அதே நேரம் ஜமாத் இஸ்லாமி அடிப்படை ஒரு நல்ல ஒரு அரசியல் நிலப்பாட்டை உருவாக்கணும் எண்ணம் இருந்தது. அந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு நல்ல ஒரு ஜனாதிபதியை உருவாக்கணும்னு தான் முதல்ல நாங்கள் கஷ்டப்பட்டோம். ரொம்ப காலமா கஷ்டப்பட்டு எந்த அளவுக்கு சொன்னா தோல்விதான் கூட தோத்து இனி சொல்ல முடியாத தோல்விகளை கண்டு பொறுமையோட இறைவன் இந்த வெற்றிகளுக்கு ஜனாதிபதி தேர்தலில் வெல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் அதுல போன வருஷம் 9ஆம் மாசம் 21ஆம் தேதி 24ஆம் ஆண்டு 9ஆம் மாசம் நடைபெற்ற 22 நடைபெற்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு அனுரகுமார் திசாநாயக் அவர்கள் வெற்றி பெற்றார். அதோடு எங்கட கடமை முடிஞ்சது. நல்ல ஒரு ஜனாதிபதியை உருவாக்கிட்டோம். நிறைய கஷ்டப்பட்டோம். அதை விட்டா விடல. ஒரு நாளும் இந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைக்கு இல்லை, தேர்தல் கேட்கணும்னு ஆசைக்கு இல்லை. நல்ல ஒரு தலைவரையும் நல்ல ஒரு அரசாங்கத்தை உருவாக்கணும்னு ஆசை இருந்ததே தவிர
இங்க வறண்டு இருக்கேன். அல்லாவுடைய நாட்டம், அல்லாஹ் தாலா இந்த ஒரு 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 பெருமதியான ஒரு அமானிதத்தை எங்களுக்கு கொண்டு வந்து தந்திக்கிறான். இந்த அமானிதத்தை நல்ல முறையில பயன்படுத்தி நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது செய்ய வேண்டிய வேலைகளை செய்யறதுக்கான ஏற்பாடு. நான் பிரதேச சபைக்கு போனதும் இல்லை, மாகாண சபைக்கு போனதும் இல்லை. அல்லாஹ் தாலா அங்க கொண்டு இந்த இந்த தேர்தல் நான் நினைக்கிறேன் அதிகமாக இந்த அரசாங்கத்தை ஜனாதிபதி தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளால் அதிகமாக இந்த கட்சிக்கு அவதூறு சொல்லிய காலம் தான் இருந்து. இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாகும் என்றால் இருந்த பிரச்சனைகள் மக்களுக்கு இந்த நாட்டில் நிறைய என்ன சொல்லியிருந்தாங்க. இருந்த பெட்ரோல் போலிங் தொடர்ந்து இருக்கும், கேஸ் போலிங் தொடர்ந்து இருக்கும், மக்களுக்கு எந்த விதமான நல்லது நடக்காது, அவங்க சொன்ன குற்றம் குறைப்பு, வெளிநாட்டு உதவிகள் இருக்காது, முஸ்லிம்களை தொப்பி போட விட மாட்டாங்க, முஸ்லிம்களை தொப்பி போட விட மாட்டாங்க, தாடி வைக்க விட மாட்டாங்க, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை சொன்னாங்க. சொன்னதெல்லாம் பொய் தான். அவங்க சொன்னதெல்லாம் பொய் தான். அவங்க எப்பவுமே பொய் தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எப்பவும் பொய் தான் சொன்னாங்க. ஆனா இன்ஷா அல்லாஹ் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அவங்க எதெல்லாம் நடக்காதுன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் நடக்குது. இந்த அரசாங்கம் வர முன்னர் எதெல்லாம் நாங்க செய்வோம்னு சொன்னாங்களோ அவ்வளவு இன்னைக்கு நடக்குது. அதுவும் நடக்குது. சொன்னாங்க, நாங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைந்தால் வீண் விரயத்தை குறைப்போம் சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்க, வீண் விரயத்தை குறைப்போம். இன்னைக்கு நாட்டில் அதிகமான வீண் விரயத்தை குறைச்சிக்கிறாங்க தானே, குறைச்சிக்கிறாங்க. கல்லூரிகளை பிடிப்போம்னு சொன்னாங்க. சில அந்த வேலைகள் நடக்குது. நியாயமான அதாவது எந்த விதமான இனவாதம் இல்லாத ஒரு அரசாங்கத்தை நாங்கள் இந்த நாட்டில் உருவாக்கணும்னு சொன்னாங்க. இன்று நான் நினைக்கிறேன் ஒரு வருஷத்துக்கு முன்னால் இந்த நாட்டில் பார்த்தா எங்க பார்த்தாலும் பிரச்சனை. என்ன பள்ளியை உடைக்கிறாங்க, மண்சலையில சிலையில விலங்குகளை உடைக்கிறாங்க, முஸ்லிம்களுக்கு அங்க பிரச்சனை இங்க பிரச்சனை. இந்த ஒரு வருடமாக இவ்வாறான எந்த ஒரு பிரச்சனையும் இருக்குன்னு பார்த்தா இல்லை. மக்கள் எல்லாரும் இந்த நாட்டில் சமாதான முறையில் நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் அந்த அடிப்படையில் நான் இங்க இந்த சொன்னது போல எங்களோட இந்த அமைப்பின் ஜமாத் அமைப்பின் தலைவர் அவர்களும் இந்த இங்க நடக்கிற நிகழ்ச்சியும் நாங்கள் வருகிற அரசாங்கத்திற்கு அதாவது உதவியாக அவங்களோடு சேர்ந்து போறதுக்கு எங்களால் முடியும் என்ற அந்த கருத்தை கேட்கும் சந்தோஷமா இருக்கிறது. அதே நேரம் இந்த அரசாங்கம் வந்து ஒரு வருடமாக நிறைய பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்கிறாங்க. அவங்க இதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு சொன்னதெல்லாம் செய்வாங்கன்னு பிழையா சொன்னதெல்லாம் நடக்க இல்லை. அரசாங்கம் சொன்னதெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அதே போலத்தான் இந்த ஒரு வருடத்தில் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டில் யாருமே செய்ய முடியாது செஞ்சிருக்கிறாத அதிகமான சேவைகளை மக்களுக்கு செஞ்சுக்கிறாங்க. சொல்லாததே செஞ்சுக்கிறாங்க. அதிகமாக ஒரு உதாரணம் முன்னூறு என்று சொல்லலாம். அதிகமாக சொல்ல போன அரச ஊழியர்களுக்கு சென்ற அரசாங்கங்கள் எல்லாம் சம்பள உயர்வை கூட்டி கேட்டு அங்க கொழுப்புக்கு போன நேரம் எல்லாம் அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண நேரம் சேர்த்து தண்ணியை தான் அடிச்சு அனுப்பினாங்க. ஆனா தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கேட்காமலேயே அவங்களுக்கு அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு அதிகமாக கூட்டி கொடுத்துக்கிறாங்க. போன வருஷம் கூட்டினாங்க, 2006ஆம் ஆண்டு கூட்டுவாங்க, 2007ஆம் ஆண்டு. அதாவது குறிப்பிட முடியாத அளவு, அவங்க நினைச்சிக்கிற முடியாத அளவு. அரசு ஊழியர்கள் சொன்னால் ஓய்வு பெறத்துக்கு ரொம்ப யோசிப்பாங்க தானே, ரொம்ப யோசிப்பேன். சம்பளம் குறைவாக இருக்கு, நானும் அங்கே இருந்தேன். அங்க எனக்கு அங்கேயும் ஓய்வூதியம் இல்லை. இப்போ பாராளுமன்றத்திலையும் ஓய்வு தெரிஞ்சுட்டாங்க, இல்லாம போறோம். அங்கேயும் தெரிஞ்சுதான் இங்க வந்திருக்கிறோம். நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நாங்கள் நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு நிலப்பாடை தவிர வேற எந்த இன்ஷா அல்லாஹ் இந்த அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டில் நல்ல ஒரு நிலைப்பாட்டை மக்களுக்கு உருவாக்கும். கல்வி திட்டத்தில் புதிய ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அது மக்களால் வரவேற்பு பட்டிருக்குது. அதே நேரம் இந்த நாட்டில் எங்கட புத்தளம் மாவட்டத்தை பொறுத்தவரையில நான் நினைக்கிறேன் இந்த இலங்கையில புதுசாக எந்தவித அரசாங்கமும் செய்தால் ஒரு புதிய வேலை திட்டம் புத்தளம் மாவட்டத்தில் நடக்குது. அதுதான் அதாவது யானை மக்களுக்கான பிரச்சனை. யானையால மக்களுக்கு நிறைய பிரச்சனை நடக்குது.
அதாவது நான் அரசியலுக்கு வர முன்னுக்கு இருந்தாலும் சரி, நியூஸ் பார்க்கிற நேரம், செய்திகள் பார்க்கிற நேரம், யானைகள் மக்களோட வீடை உடைச்சிட்டு மக்களை அடிச்சு கொண்டுட்டு நிறைய செய்தி தான் இருக்கும். அதே நேரம் அவங்க நியூஸ்ல காட்டுவாங்க, இந்த யானை இத்தனை முறை வந்து இந்த வீட்டை உடைச்சிட்டு அப்படின்னு காட்டுவாங்க. காட்டுறது மட்டும்தான் அந்த மக்களுக்கு அந்த வீட்டுக்கான ஏற்பாடு செஞ்சாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா கடைசி நேரம் எல்லா அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் என்னென்ன வீட்டையும் எரிச்சாங்கன்னு சொல்லி இருந்த மிச்ச காசையெல்லாம் கோடிக்கணக்கில் பிரிஞ்சு எடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு இந்த நாட்டுல மக்கள் வாழக்கூடிய நிலப்பாட்டில் நான் நினைக்கிறேன், இன்று கூட நாங்கள் 6 புதிய வீடுகளை திறந்து வச்சுட்டு வந்திருக்கிறோம். நாளை எங்களது ஜனாதிபதி அவர்கள் அதிகமான வீடுகளை மக்களுக்கு கையளிப்பதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிக்கிறார். அந்த அளவுக்கு இந்த நாட்டில் தேசிய மக்கள் சக்தி இந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய, மக்களுக்கு நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய தேவைகளை அதிகமாக செஞ்சு கொண்டிருக்கு. அதே நேரம் முக்கியமாக ஒரு விடயமாக கலந்து போவது, நினைக்கிறேன் இன்று நாங்கள் நேற்று தப்பவையில் அதிகமான வேலைகளை செலுத்த ஆரம்பிச்சு மக்கள் நிறைய ஒத்துழைச்சாங்க. அதே போல இன்று மயிலங்குளம் குளத்துல அந்த யானைகளுக்கு பிரச்சனை, மக்களுக்கு பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கான ஏற்பாடு செஞ்ச மக்கள் நிறைய ஒத்துழைக்கிறாங்க. இங்க மக்களை பாதுகாக்கிற வேலையில அரசாங்கம் மிகவும் முன்முறையாக இருக்கிறது. அதே நேரம் முக்கியமான ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தான் இந்த நாட்டில் இருக்கிற போதை வஸ்து பிரச்சனை. நாட்டில் எமது ஜனாதிபதி அவர்கள் முன்னெடுத்திருக்கிற பிரச்சனை இந்த போதை வஸ்து பிரச்சனை. இன்ஷா அல்லாஹ் அந்த போதை வஸ்து இந்த நாட்டில் முற்று முழுதாக இல்லாமல் ஆக்கிற வேலையை தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக செய்யும் என்பதை நாங்கள் உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புவதோடு, அதே நேரம் இந்த போதை வஸ்து இல்லாமல் ஒழிக்கிறதுக்கான முயற்சி அபாயகரமானது. ஆனால் இல்லாமல் ஒழிக்காமல் இருந்தால் அது அதை விட பயங்கரமாக போயிட்டு. அந்த அடிப்படையில் அதிகமான போதை வஸ்துக்கள் எண்ணிக்கை அரசாங்கம் பிடிபட்டிக்குது. அதுக்கான முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கிறான். போன மாசம் எங்கள் புத்தளம் மாவட்டத்தில் புத்தளம் தொகுதியில கச்சேரியில கூட எமது மக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் வடக்கலை தோழர் அவர்கள் வந்து அதிகமான விடயங்களை போலீஸ் அந்த அனைவரையும் கூப்பிட்டு இந்த போதை வஸ்தை இல்லாமல் ஒழிக்கிறதுக்கான அனைத்து வேலை திட்டங்களையும் செய்திருக்கிறார். இந்த நேரம் எமது தேசிய மக்கள் சக்தி இந்த கொள்கை திட்டங்கள் இந்த நாட்டில் எல்லா மக்களாலும் வரவேற்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் வெளிநாடுகளில் கூட இலங்கையில் இருக்கிற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சிறப்பான முன்னேற்றத்தை கண்டிருக்கின்ற அந்த ஒரு அறிவிப்பை வெளிநாடுகள் அறிவிச்சு. அதாவது எந்த அளவுக்கு சொன்னால் எந்த நாட்டு, நான் நினைக்கிறேன் எந்த நாட்டு தலைவர்களும், அதாவது ஜெனீவாவில் யூனியன்ல எங்கட மக்கள் நாட்டு மக்களின் வறுமையை ஒழிப்பதற்கு நான் முன்னிப்பேன் என்று சொல்வது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற வறுமையை இல்லாமல் ஒழிப்பதற்கு எல்லா உதவிகளையும் நான் செய்வேன் என்று சொன்ன ஒரே ஒரு ஜனாதிபதி இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக்கர் அவர்கள் தான். அதே நேரம் எமது பலஸ்தீன் நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று, அவர்கள் சுதந்திர நாட்டை உருவாக்க வேண்டும் என்று கூடி இந்த ஜெனீவாவில் எங்களுக்காக பேசிய ஜனாதிபதியும் அவர்கள். அதே நேரம் எங்களுக்காக காலகாலத்தில் அந்த நாட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் பாராளுமன்றத்தில் கதைத்தவங்களும் அவர்கள் தான். இந்த மாதிரி எங்களுக்கு மிகவும் இந்த நாட்டில் சிங்களவர்கள், முஸ்லீம்கள், தமிழர்கள் அனைத்து இன மக்களும் சமாதானமாக சாந்தியுமாக வாழக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை இந்த அரசாங்கம் இந்த ஒரு வருடத்தில் உருவாக்கி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இது ஒரு முன்னேற்றகரமான இது செயற்பாடாக காணப்படுவதோடு, இந்த இவ்வாறான நிகழ்ச்சியை நடத்தி இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டின் அரசாங்கத்துக்கும் எமது ஜனாதிபதிக்கும் நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம் என்ற இந்த நிகழ்ச்சி மிகவும் வரவேற்கத்தக்க நிகழ்ச்சியாகும். அதே நேரம் நான் நினைக்கிறேன், எனக்கு தந்த நேரத்தை விட நான் அதிகமாக பேசிட்டு நினைக்கிறேன். அதிகமாக பேசுறதை விட நாங்கள் அனைவரும் எனக்கு மட்டுமல்ல இங்கே அதாவது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அனைவரும் ஒரு அமானியத்தை நாங்கள் சுமந்து கொண்டிருக்கிறோம். அமானிதத்துக்கு நாங்கள் பதில் சொல்லாத வரையில் நாளை மறுமையில ஒரு எடுத்து வைக்க முடியாது. நான் அதிகமாக வாசிக்கிறது நினைக்கிறேன், பாரிஸ் கோலி அவர்கள் எழுதிய ஒரு இதுல நான் வாசித்தது, அதாவது உமரில்லாம் அவர்கள் கூறிய ஒரு விஷயம் அதிகமாக வாசித்திருக்கிறேன். அதன் அடிப்படையில் இந்த விஷயங்களை சரியான முறையில் கடைபிடித்து எங்களுக்கு கிடைச்சிக்கிற அமானிதத்தை
நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் சிறப்பான முறையில் பயன்படுத்தும் என கூறி விடைபெறுகிறேன். இந்த வாய்ப்பை தந்த இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகும். நன்றி. එතුමා කියපු පණිවිඩයත් එක්ක තවත් කරුණක් අපි එකතු කරගෙන කැමතියි. හෙටත් තබෝ ප්‍රදේශයේ අලිකාසන වලට අපි ජමාත් ඉස්ලාමී සංවිධානය හා ශ්‍රමික ලංකා සංවිධානය යන්න සූදානම් වෙලා ඉන්නවා කියන කරුණත් ඔයගොල්ලෝ ඉදිරිපත් කරා. අදහස් දැක්වීම සඳහා ආර්ථික ප්‍රාදේශීය සභාපති ගරු ජයරත්න ජයසේකර තුමාට වචන සොත්‍යක් කතා කිරීමට ආරාධනා කරනවා. ඒ වගේම අර ටිකට්ටුව කල්පිටිය උත්තරම ප්‍රාදේශීය සභාපතිවරු සහ මන්ත්‍රීවරු අවසරයි. ඒ වගේම ශ්‍රී ලංකා මෙම වැඩසටහන සංවිධානය කරපු ඒ සියලු සහෝදරයන් අවසරයි. මුලින්ම ශ්‍රී ලංකා ආයතනයේ ආරච්චි කට්ටුව ප්‍රාදේශීය සභාව විදිහට සුභාශිංසනය කරනවා. අපි කොහොමද දැන් දීර්ඝ වෙලාවක් මම පවුලා ඒ නිසා මේ කෙටියෙන් හරි අදහසක් ප්‍රකාශ කරන්න ඕන. අපි හැමදාමත් ජාතික වෙනුවෙන් හිටපු සංවිධානයක්. මම නියෝජනය කරන්නේ ජනතා විමුක්ති පෙරමුණ ප්‍රමුඛ ජාතික ජනබලවේගයේ සංවිධානයේ ඒ වටිනාකම් ඇත්තටම අපි දීර්ඝ ඉතිහාසයක් තිස්සේ අපේ ප්‍රාදේශීය සභාව තුළ තවත් කණ්ඩායමකට ප්‍රජාතන්ත්‍ර පාදයේ වැටමැදලා තිබුණු යුගයක අපි දැන් බොහොම නිදහසේ අපේ සහෝදරයෝ වෙනත් පක්ෂවල සහෝදරයෝ බොහොම විහිළුතාවු කරගෙන නිදහසේ ඉන්නකොට ඒක වෙන කාගේවත් එකක් නෙමෙයි. ඒක තමයි ඇත්ත ආදරේ. ඒක තමයි ඇත්ත සහජීවනය. ඒක තමයි ඇත්ත ප්‍රජාතන්ත්‍රවාදය. ඒක තමයි ඇත්ත ආරමුණ. ඒ නිසා මේ වගේ ආයතනයක් මට තේරුණා. මේ දවස් 3ක් අපි දැන් මේ අලින්ගේ සිද්ධ වෙන අවුල يعني මේකට රැස්වීම දියදියා ගොඩක් දේවල් දීර්ඝ ඉතිහාසයක් තිස්සේ වුණා. අපි නිශ්චිතව සොයාගත්තා දීර්ඝ කාලයක් අලින්ගේ නිවහන අත්පත් කරගෙන ඒ දීර්ඝ ඉතිහාසයේ ආපු දේශපාලන ගමනක් ඒක අපිට එක තත්පරයකින් වෙනස් කරන්න පුළුවන් කමක් නැහැ. ඒ නිසා අපි මේ වෙනකොට ඔය තබ්බෝ ප්‍රදේශයේ වනාන්තරය අපි දන්නවා ආක්‍රමණික සාගවලින් පිරීලා ඒ ආක්‍රමණික සාග ඉවත් කරමින් අපි ඊයේ ඉඳලා පෙරේදා ඉඳලා 2000 විතර පිරිසක් යොදාගෙන හෙට දවසේ අපි ආරච්චි කට්ටිය අද දවසේ අපි සම්බන්ධ වෙලා විශාල සමුදායකත්වයක් සැපෙමින් ඉන්න මොහොතක ස්ථීර වැඩපිළිවෙලක් අලි මිනිස් ගැටුමට සොයමින් ඉන්න මොහොතක තමයි මට හරි ආඩම්බරයි අපේ රම්‍ය ලංකා එදත් මාව මුණ ගැහෙන්න ගිය වෙලාවේදී මෙන්න මේ ප්‍රශ්නයක් කතා කරලා අතන මේක තමයි අපේ එකමුතුව මේ රට වට්ටපු රටක ඒ වට්ටපු රටක අපි සියලු දෙනා එකට එකතු වෙලා මේ රට වඩා යහපත් තැනකට ඔසවා තැබීමට
ඒ අරමුණු කරගමු කියන යෝජනාව කරමින් කාල වේලාව ඉක්මන ගිහිල්ලා තියෙන නිසා නැවතත් ඒ රම්‍ය ලංකා ආයතනයේ මගේ සුභාශිංසනය කරමින් සියලු දෙනාට සුබ රාත්‍රියක් ප්‍රාර්ථනා කරමින් නවතිනවා ස්තුතියි. ස්තුතියි නන්දිය. මෙල වැඩසටහන සඳහා අදහස් දැක්වීම සඳහා කල්පිටි ප්‍රාදේශීය සභාව සභාපති ගරු ඒසන් විකාස් මහත්මයා ඔය ආරම්භ. Bismillahirrahmanirrahim. இங்கு வருகை தந்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் பைசர் செல்வம் அவர்களையும் புத்தள பிரதேச தலைவர் உப தலைவர் ஆராய்ச்சி மருத்துவ பிரதேச சபை தலைவர் கல்பிட்டி பிரதேச சபை உப தலைவர் அனைத்து பிரதேச சபைகளிலிருந்து வருகை தந்திருக்கும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐபோவன் வணக்கம். අපේ ලංකාවෙන් ඉස්සරහට යන වැඩ පිළිවෙලින් වැදගත් වැඩ පිළිවෙල තමයි මේ වගේ විවිධ පක්ෂ වලින් ඉඳලා අපි එකතු වෙලා ඉන්නේ කට්ටිය. විවිධ සංවිධාන වලින් ඉඳලා එකතු වෙලා තියෙන කට්ටිය. අපේ අරමුණ තමයි ලංකාවේ ඉන්න පුරවැසිය විදියට අපි වෙන ඉන්න කට්ටියව එකතු වෙලා අපි තෝරලා තියන්නේ. ඒකින් ඉන්න කට්ටියට අපි ලොකු වැඩසටහනක් තියෙනවා, කාර්යබහුල තියෙනවා වැඩ කරගෙන යන්නේ. ඒ නිසා දැන් ගම්බිය ලංකා කට්ටියක් අද කරලා තියෙන වැඩ පිළිවෙල ලොකු දායකත්වයේ දෙනවා අපි ප්‍රදේශයක හිතනවා නම් ඒ මේ වගේ සංවිධානයක් මම නම් හිතලානේ මේ විදිහට එකතු කරන්නේ. එක්කෝ පක්ෂ විදිහට එකතු කරනවා, නැත්නම් සංවිධානයේ විදිහට එකතු කරනවා. මේක ඒ විදිහකින් නෙදුව තොරව සියලුම පක්ෂව ආරාධනා කරලා, සියලු සංවිධානය ආරාධනා කරලා මේ පිළිපිළිවෙලක් කරලා කියනවා. මේක වැදගත් වැඩ පිළිවෙලක්. ඒ නිසා දැන් අපි කට්ටිය එකතු වෙලා ඉන්නේ විවිධ දේශපාලනයේ. හැබැයි අපේ අරමුණ තමයි ජනතාවට සේවය කරන එක. ඒ නිසා අපි සියලු දෙනාම එකතු වෙලා හොඳ ජනතාවට සේවය කරමු කියලා මම නියම කරනවා. ಜಾತಿ ಭೇದ, ಭೇದ, ಆಗಮ ಭೇದ, ಪಕ್ಷ ಭೇದ ತೋರದು ರಮ್ಯ ಲಂಕಾ ආයතන දේශනාවේ මේ සමාජයේ සේවය කරන බව අහල් කරමින් අදහස් දැක්වීම සඳහා උතුරු ප්‍රාදේශීය සභාව සභාපති ගරු පත්‍රිකා සංජීව මෙතුමාව ඉතා ආදරෙන් ආරාධනා. හැමකෙනාටම සුබ සන්ධ්‍යාවක්. මේ අවස්ථාව නියෝජනය කරන ජාතික ජනබලවේගයේ උත්තර ආසනයේ ප්‍රධාන සංවිධායකතුමා පාලකතුමා ශ්‍රී වෛසාර මහත්මයාගේ අවසරයි. ඒ වගේම මේ අවස්ථාව නියෝජනය කරන මගේ සහෝදර සභාපතිතුමා කල්පිටි ප්‍රාදේශ සභාවේ ගරු සභාපතිතුමා, ඒ වගේම ආරක්ෂක ප්‍රාදේශ සභාවේ ගරු සභාපතිතුමා, ඒ වගේම උත්තර ප්‍රාදේශ සභාවේ ගරු සභාපතිතුමා, වර්තමාන මනෝජ සභාපතිතුමා,
තමයි කල්පිටිය සහ ආරක්ෂකත්වවල ප්‍රාථමික සභාපතිතුමාලා ඒ වගේම මේ අවස්ථාව නියෝජනය කරන සියලුම ප්‍රාථමික සභාවල ආදරණීය මන්ත්‍රීතුමාලා මන්ත්‍රීතුමියලා සියලු දෙනාගේම අවසරයි. විශේෂයෙන්ම අද දවසේදී මේ ආකාරයට වැඩමුළුවක් පැවැත්වීම සම්බන්ධව මම විශේෂයෙන්ම මේ වැඩමුළුව සඳහා මූලිකත්වයෙන් කටයුතු කරන ජමාත් ඉස්ලාමී සහ රම්‍ය ලංකා කියන ආයතන දෙකට විශේෂයෙන්ම මම ස්තුති වන්දනවා. මේ ආකාරයට ප්‍රාදේශ සභා තුනක එක එක පක්ෂ නියෝජනය කරන විවිධ පක්ෂ විවිධ සංවිධාන නියෝජනය කරන විවිධ ආගම් නියෝජනය කරන මේ සියලු දෙනාම එකට එකතු වෙලා මෙවැනි අවස්ථාවකට සම්බන්ධ කිරීම ගැන මම විශේෂයෙන්ම මේ ආයතනවලට මුලින්ම ස්තුති වන්දනවා. මොකද අපි ජාති ආගම් කුල ભેද බලනවට වැඩිය මම හිතන්නේ විශේෂයෙන්ම ප්‍රාදේශ සභාව විදිහට ගත්තාම මහ ජනතාව වෙනුවෙන් වැඩ කරන තමයි ප්‍රාදේශ සභාව විදිහට අපි සියලු දෙනාම මහ ජනතාව වෙනුවෙන් කැපෙලා සිටින ආයතන. එතකොට මහ ජනතාව වෙනුවෙන් කැපෙලා සිටින ආයතන විදිහට ගත්තාම ඒක පක්ෂ නියෝජනය මම හිතන්නේ ප්‍රාදේශ සභාවල පක්ෂ විපක්ෂ කියලා නැහැ. හැබැයි සමහර අය තේරුම් ගන්නක ජීවත් වෙනවා මේ ප්‍රාදේශ සභාවල අපි විපක්ෂේ. ඒකට අපි අනිත් පක්ෂේ. ප්‍රාදේශ සභාවේ තියෙන සභාපතිතුමා උපසභාපතිතුමා තුමන්සේ මණ්ඩලය. මේක විපක්ෂයක් නෑ. හැබැයි විපක්ෂ හදාගන්න. ඒ නිසා විපක්ෂ හදාගන්න නැතුව ප්‍රාදේශ සභාවල සියලුම සභාපතිතුමාත් එක්ක තේරලාපත් වෙන සභිකව ගන්න අය තමයි මේ ජනතාවගේ සුඛ විහරණය ජනතාව වෙනුවෙන් වැඩ පිළිවෙල ක්‍රියාත්මක කරලා විශේෂයෙන්ම උපතේ සිට මරණය දක්වා තමයි කියන්නේ ප්‍රාදේශ සභාවල වගකීම් කියන්නේ. නැත්නම් මේවා ජනතාව වෙනුවෙන් ඉදිරිපත් කරන ජනතාව වෙනුවෙන් මේ වැඩසටහන ක්‍රියාත්මක කරනවා අපි ඒ තුලින් ජාති ආගම කුල ભેද බලන්න හොඳ නැහැ. අපි කණ්ඩායමක් විදිහට එකතු වෙලා ඒ සඳහා අවශ්‍ය වටපිටාව ප්‍රාදේශ සභාවක් විදිහට හදනවා. මම විශ්වාස කරනවා විශේෂයෙන්ම අද මේ වැඩමුළුව තුළදී තිබ්බ රජයේද වර්තමාන රජයේද කියන කතාව නෙමෙයි. හැබැයි වර්තමානයේ ජනතාවට අවශ්‍ය වෙලා තියෙනවා මේ රට මේ ජීවිතේනේ තව තවත් ඉහළට ගෙනියන්න හොඳ වැඩපිළිවෙලක් ක්‍රියාත්මක කරන්න. ඒත් අධිකාරී ජනාධිපතිතුමා මේ රටේ වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරන්න මධ්‍යම රටේ ක්‍රියාත්මක කරද්දී ප්‍රාදේශීය මට්ටමින් අපි සියලු දෙනාම එකතු වෙලා අපිට පුළුවන්කමක් තියෙනවා මේ ප්‍රාදේශීය මට්ටමේ මේ වැඩසටහන් පල්ලෙහින ජනතාවට මේවා හරි ආකාරයට මේවා බෙදලා යන විදිහට ක්‍රියාත්මක කරනවා. මම මතක් කරනවා මම විශේෂයෙන් මතක් කරනවා මම උත්තර ප්‍රාදේශ සභාවේ සභාපතිවරයා විදිහට ස්වාධීන සභාපතිවරයෙක් විදිහට තමයි වැඩ කටයුතු කරන්නේ. හැබැයි අපි දැකලා තියෙන සමහර අවස්ථාවල සමහර අය අපිව ලඝු කරනවා. අපිව වෙන් කරනවා. මෙයා මේ පක්ෂේ, මෙයා මේ පක්ෂේ, මෙයා අනිත් පක්ෂේ. එම්මන් ස්තුතිවන්ත වෙන සමහර අවස්ථාවල පයිසන්තුමා. ඒ තුමා හැමදාම කියන සභාපතිතුමා ඔබතුමා කොතනද කියන දේ නෙමෙයි. ඔබතුමා සභාපතිවරයා විදිහට වැඩ කරද්දී සියලු දෙනාත් එක්ක එකතු වෙලා මේ වැඩ කටයුතු කරගෙන යනවා. ඒ නිසා අපිව ලඝු කරන්න එපා. අපි ඉල්ලන්නේ ඒකයි. අනිත් සභාවලත් මම හිතන්නේ ප්‍රාදේශ සභාව සභාපතිවරු ඉන්නවා. තේලාපත් වෙලා ඉන්නවා. මම සභාපතිවරයෙක් විදිහට වැඩ කටයුතු කරන සියලු දෙනා වෙනුවෙන් හරි විදිහට වැඩ ටික කරනවා නම් මම හිතන්නේ ඒක තමයි සභාපතිවරයා වගකීම. ඒතකොට මේ විදිහට මෙතන පල්ලෑ දේශපාලන අධිකාර ගොඩාක් පක්ෂ නියෝජනය කරන මේ ලොකු කණ්ඩායමක් මෙතන ඉන්නවා. මේ කණ්ඩායම මත තමයි අපේ බල ප්‍රදේශවල ඉන්න ජනතාවගේ සුඛ විහරණය වලට යාළගේ අනාගතය ලැබිලා තියෙනවා. ඒ නිසා අපිට ලොකු වගකීමක් තියෙනවා. ඒකට නායකත්වය දෙන්න පයිසත් මතුමා උත්තර සංවිධායකවරුන් ඔබතුමා ඉන්නට ඉන්නවා. එමනම් අපි කළ යුත්තේ මෙවැනි ආයතන තුලින් විශේෂයෙන් රම්‍ය ලංකා ආයතන, ජමාත් ඉස්ලාම ආයතන මේ එකට එකතු වෙලා මේ ජාත්‍යන්තර කුල ભેද දාන සියලු දෙනාම එකතරකට ගෙනල්ලා
මේ ගෙනියන වැඩපිළිවෙල තව තවත් සාර්ථක කරගන්න උත්තරම් ප්‍රාදේශ සභාවක් විදිහට මම සභාපතිවරයා විදිහට උපසභාපතිතුමා ඇතුළු අපේ මන්ත්‍රී මණ්ඩලය අවශ්‍ය අවස්ථාවකදී මේ ජනතාව වෙනුවෙන් මොනවද කරන්න ඕන මේ ආයතන තුලින් ප්‍රාදේශීය මට්ටමේ කරන වැඩසටහන් මොනවද ඒවට ප්‍රාදේශ සභාවක් විදිහට දෙන්න ඕන සහයෝගය මොකක්ද කියලා අපි තේරුම් අරගෙන ඒ ඕන අවස්ථාවකදී ඒ සඳහා අපි ප්‍රාදේශ සභාවක් විදිහට ඔයාලත් එක්ක එකට එකතු වෙලා වැඩ කටයුතු කරනවා කියන පරිදි ලබා දෙමින් අද දවසේදී මම ඇතුළු මගේ මන්ත්‍රී මණ්ඩලයේ සියලු දෙනාටම ආරාධනා කිරීම ගැන සංවිධායක මණ්ඩලයේ සියලු දෙනාටම විශේෂයෙන් පරිසර මන්ත්‍රීතුමාට විශේෂ ස්තුතියක් කරමින් මම නිහඬව බොහොමත් சுத்தி நன்றிகள். உண்மையில் பெருமதியான கருத்துக்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே இது வராதவர்களுக்கு நினைக்கின்றேன் இந்த பாக்கியம் கிடைத்திருக்காது. உண்மையில் நாங்கள் எல்லோரும் அழைத்து இந்த அழகான விடயத்தை எங்கள் முன்வைப்பதற்கு நாங்கள் அழைத்தோம். எனவே வருகை தந்தவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள் நன்றியை கூறிக்கொண்டு අවසාන සිහියුක් සිහියන ප්‍රදාන කිරීම සඳහා මෙම පරිපාලනය බාර දීම අපේ ඉරිසත් මහත්මයාට මාහිමි වෙමි. වැඩසටහනේ අවසාන මොහොතට අපි ළඟා වී සිටිනවා. අභිනවයේ 2025 පළාත් පාලනය සඳහා තෝරාපත්තු ගරු මන්ත්‍රීවරුන්ට උපහාර පිරිනැමීමෙන් සිහිවටන බෙදා දීමටයි සූදානම් වෙන්නේ. මේ සඳහා මම ජමාත් ඉස්ලාමී සංවිධානයේ ගරු සභාපති ෂේඛ් හුසයින් ඉස්ලාමී මහතා මෙතනට මම ආරාධනා කර සිටිනවා. ප්‍රථමයෙන් අපේ සිහිවටනය ප්‍රදානය කිරීම සඳහා ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී එන්.ජේ. පරිසර මන්ත්‍රීතුමා ඉතා ගෞරවයෙන් මෙතනට ආරාධනා කර සිටිනවා. ඊළඟට ආරච්චිකට්ටු ප්‍රාදේශීය සභාවේ ගරු සභාපති ජයරත්න ජයසේකර මැතිතුමා සහ ආරච්චිකට්ටු ප්‍රාදේශීය සභාවේ සමාජික මැතිතුමන්ලා සියලු දෙනා ඉතා ගෞරවයෙන් යුතුව මෙතනට ආරාධනා කර සිටිනවා. ඔබතුමන්ලාගේ සිහිවටනය ආරච්චිකට්ටු ප්‍රාදේශීය සභාව වෙනුවෙන් ලබා ගැනීම සඳහා ආරච්චිකට්ටුව ප්‍රාදේශීය සභාවේ ගරු මන්ත්‍රීතුමන්ලාව ආරාධනා කර සිටිනවා.
මීළඟට කල්පිටිය ප්‍රාදේශීය සභාවේ ගරු සභාපති ASM විකාස් මහතා සහ උපසභාපති ගරු සමන් කුමාර හේරත් මහතා ඇතුළු කල්පිටිය ප්‍රාදේශීය සභාවේ සියලුම මැතිතුමන්ලාට පැමිණ සිට ගෞරවයෙන් ආරාධනා කර සිටිනවා. කල්පිටිය ප්‍රාදේශීය සභාවේ ගරු මන්ත්‍රී ඒ චාරු මහතා සහ ගරු මන්ත්‍රී ස්ටැන්ලි මැතිතුමා සහ නමවදත් මන්ත්‍රීවරිය ඔබ දෙදෙනාට මෙතන පැමිණීමට ඉතා ගෞරවයෙන් පැමිණ සිට ගෞරවයෙන් ආරාධනා කර සිටිනවා. සිහිවටනේ ලබා ගැනීම සඳහා ආරක්ෂකත්වයේ ගරු සභාපති විකාස් මැතිතුමා ගෞරවයෙන් ආරාධනා කරනවා. කල්පිටිය ප්‍රාදේශීය සභාවේ ගරු සභාපති ඊළඟට පුත්තලම් ප්‍රාදේශීය සභාවේ සභාපති ගරු අධික සංජීව මැතිතුමා සහ උපසභාපති ගරු නිමල් බමුණාරච්චි මැතිතුමා ඇතුළු පුත්තලම් ප්‍රාදේශීය සභාවේ සියලුම මැතිතුමන්ලා සිහිවටනය ලබා ගැනීම සඳහා වේදිකාවට පැමිණ සිට ගෞරවයෙන් ආරාධනා කර සිටිනවා.
සිහිවටනය පිළිගැනීම සඳහා උත්තර ප්‍රාදේශීය සභාවේ ගරු සභාපති ගරු උපසභාපති ඇතුළු සියලු සාමාජිකයන් එක්තැන ලෙස කාර්යභාරය වෙලා සිටිනවා. මෙම වේදිකාවට ආරාධනා කර සිටිනවා එතුමිය දෙහිමි අපේ ටැග් ලබා ගැනීම සඳහා. ඊළඟට අපේ වැඩසටහන් වලට සමදාම සමගතේම නොයෙකුත් ආකාරයෙන් අපට උදව් උපකාර ලබා දෙන අපේ සහෝදර පිරිසක් සිටිනවා. එම සහෝදරයන්ව මම මෙම වේදිකාවට ඉතා ගෞරවයෙන් ආරාධනා කර සිටිනවා. මෙම වැඩසටහන සඳහා මුලින්ම දායකත්වය සපයා වැඩසටහන සාර්ථක කර ගැනීමට උදව් උපකාර කළ රමේෂ් ට්‍රැවල්ස් අධිපති රමේෂ් සහෝදරයන්ට ගෞරවණීය පිළිගන්න ලබනවා. ඒ වගේම අප මෙම ඩ්‍රීම් පෝර්ට් කිමිකරු ගරු නස්මි සහෝදරයාට ගෞරවණීය පිළිගන්න ලබනවා. තවද සේනකුඩේපු ගමේ සහෝදර ඒ වගේම ඉදිරියට ගම්මානයේ සමමිතම අපට උදව් උපකාර කරන නස්මි සහෝදරයාට ගෞරවණීය පිළිගන්න ලබනවා. ඊළඟට අපේ විද්‍යා සංවර්ධන වෙන රයිස් ගුරුවරයා ගෞරවයෙන් ආරාධනා කර සිටිනවා. තවද සේනකුඩේරුපු ගමේ වැසෙන සහෝදර සාජාන් සාදි ගෞරවයෙන් පිළිගන්න ලබනවා. කාල වේලාව ඉක්මවා ගොස් ඇති නිසා අපගේ වැඩසටහන මෙතනින් මාවත කරනවා. ඊළඟට ස්තුති කතාව කිරීම සඳහා ඉස්ලාමික විද්‍යාපති ගරු අනිපා මහතාට ගෞරවයෙන් ආරාධනා කර සිටිනවා.
සභාවෙන් අවසරයි. බිස්මිල්ලාහ් අල්හම්දුලිල්ලාහ් සලාතු වස්සලාම්. අද දින අපේ ආරාධනය පිළිඅරගෙන එම ස්ථානට පැමිණ සිටින ඔබ සියල්ලෝ ඉතා සේවකයන් අපේ ආගමික ස්තුතිය පුද කරන විශේෂයෙන් සියලුම ආගම නායකයන් උත්තම දිස්ත්‍රික් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගෞරවනීය ෆයිසල් මන්ත්‍රී ඒ වගේම කල්පිටිය ප්‍රදේශ සභාපති ඇතුළු සභිකයන් ගෞරවනීය සභිකයන් ඒ වගේම ආරක්ෂකතු ප්‍රාදේශීය සභාවේ ගෞරවනීය සභාපති ඇතුළු ගෞරවනීය සභිකයන් මහත්මා මහත්මී ඇතුළු අය සියලු දෙනාම මතක් කරනවා. ඒ වගේම මදුරුගිරිය ප්‍රාදේශීය සභාවේ ගෞරවනීය සභාපති හා උපසභාපති ඇතුළු සමාජික මහත්මා මහත්මී ඒ වගේම අපේ ජමාත් ඉස්ලාමී සංවිධානයේ ගෞරවනීය සභාපති ඒ වගේම සම්මේලනායතනයේ විධායක අධ්‍යක්ෂක තුමා ඇතුළු අනිකුත් සමාජිකයන් ඒ වගේම අපේ ආරාධනය පිළිඅරගෙන මේ ස්ථානයේ පැමිණ අනිකුත් ආයතනවල සභාපතිවරු සමාජිකවරු රජයේ ආයතනවල නිලධාරීවරු විදුලිපතිවරු ගුරු මහත්මයා මහත්මී ඒ වගේම වෙළඳ ආයතනවල සභාපති විශේෂයෙන්ම මෙම ඩ්‍රීම් හෝල් ආයතනයේ තෙමිකරු ඇතුළු අනිකුත් ආරාධිත අමතනි ඔබ සියල්ලම යලිත් වතාවක් මෙම සංවිධානයේ රන්‍ය ලංකා ජමාත් සංවිධානයේ වෙනුවෙන් ගෞරවනීය ස්තුතිය පුද කරනවා. එතෙන්ම දැන් කතා කරන වෙලාවක් නැහැ. කලින් බඩගිනි කියනවා 4ට කලින් කන්න ඕනේ කියලා. රාත්‍රී ආහාරය ගන්නවා රාත්‍රී 4ට කලින් කියලා අපිට මෙන්න එකක් වෙලා තියෙනවා කියලා පිළිහිතනවා. ඒ නිසා ටග්ගාලා අපි මෙතන ඉඳලා ඉවත් කරනවා. ආහාර ගන්නවා. කෙටි පණිවිඩ දෙකක්. මෙම උත්සවය ඉතා සාර්ථක කර ගැනීම සඳහා අපට විවිධ ආකාරව උදව් උපකාර කළා. ඒ අයව නම් වශයෙන් ඊයමට මේ අවස්ථාව නොසුදුසු. ඒ නිසා ඒ සියල්ලන්ටම ඉතා ගෞරවනීය ස්තුතිය පළ කරනවා. ඒ වගේම අපේ ආරාධනා පත්‍රිකා අරගෙන යනකොට සමහර අය ගෙදර හිටියේ නැහැ. නමුත් ඒ අය තෙවිලා ඉන්නවා. සමහර අය පණිවිඩයක් දුන්නකට දැනකට ඒ අය ආන්සර් කරන්න බැරුව හිටියා. නමුත් ඒ අය තෙවිලා ඉන්නවා. එතරම් අපි සතුට වෙනවා. මේක මෙතන ඒක මහත්මයෙක් මම දන්න මේ මදුරුගේ උපසභාපතිතුමා වෙන්න ඕනේ. එතුමා කිව්වා ලස්සන වචනයක්. බලාපොරොත්තු ආයතන නෙමෙයි. කොයි ආයතන වුණත් පාර්ලිමේන්තුවත් හරි එකක් මතක තියාගන්න යුතු කතාවක් කිව්වා. ආණ්ඩු පක්ෂ විපක්ෂ කියලා පක්ෂවන්නේ අපි ඔක්කොම සමාජිකයෝ. ඒ වගේම අපි රාජකාරී කරන වැඩ කටයුතු කරනවා කියලා එකක් කිව්වා. ඒක ඉතාම වටිනවා කියලා මම හිතනවා. ඒ වගේම මේ ස්ථානයේ පැමිණි දේශපාලන නායකයන් වටිනා උපදේශ දේශනය කියලා කියන අප ඉදිරිපත් කළාට එයාට අපේ ආත්ම ස්තුතිය පුද කරනවා. தெரிஞ்சாங்க அனைவருக்கும் மனப்பூர்வமான நன்றி வாழ்த்துக்களும். இந்த நேரத்தில் உபதேசம் பண்ண நேரமில்லை. எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற
அனைவருக்கும் எமது ரம்யலங்கா ஜமாத் இஸ்லாம் மூலமான மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். விசேடமாக புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பைசல் அவர்களே, அதே போல ஆராய்ச்சி கட்டுப்பாட்டு சபை கௌரவ தலைவர் உட்பட 7 உறுப்பினர்கள், அதே போல் புத்தளம் பிரதேச சபை கௌரவ தலைவர் உபதலைவர் உட்பட 7 உறுப்பினர்கள், அதே போல கட்டிட்டி பிரதேச சபை கௌரவ தலைவர் உட்பட 7 உறுப்பினர்கள், ஏனைய நிறுவனங்கள் உரிமையாளர்கள், வியாபார நிறுவனங்கள் தலைவர்கள், விசேஷமாக இந்த மண்டபத்தின் எமக்கு மண்டபத்தை தந்து உதவிய ட்ரீம் மண்டப உறுப்பினர், மண்டபத்தின் உரிமையாளர் அன்பிற்குரிய சகோதரர் நஸ்மின் அவர்கள் உட்பட இந்த வேலையை சிறப்பாக செய்வதற்கு உதவி செய்த அனைத்து கம்மியாக உறுப்பினர்கள், ஏனைய சகோதரர்கள் அனைவருக்கும் மனப்பூர்வமான நன்றியும் வாழ்த்துக்கள். அதே போல நாம் சென்று கேட்கும் பொழுதெல்லாம் எதையும் பாராமல் மனம் வந்து அள்ளி கொடுத்த வல்லவங்க இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் இவர் ரம்யலங்கா நிறுவனம் சார்பாகவும் ஜமாத் இஸ்லாம் சார்பாகவும் மனப்பூர்வ நன்றியை தெரிவித்துள்ளோம். அதே போல இந்த அழைப்பு கிடைத்தவுடன் மிக சந்தோஷமான முறையிலே யாருமே மறுக்கவில்லை, எல்லோரும் சந்தோஷமானவர்கள் வந்தார்கள். அதே போல வீட்டில் இல்லாத நேரம் கூட இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் சந்தோஷமா வந்தார்கள். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, அமைப்புரிய ஒரு பிரதேச உறுப்பினர்கள் நாங்கள் ஆதரவாளர்கள் கேட்டார்கள். ஆதரவாளர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தால் நல்லா இருக்கும் நான் இப்ப நினைக்கிறேன். இருந்தாலும் இன்னொரு சந்தர்ப்பம் கிடைத்தால் நிச்சயமாக அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் வழங்கும் என்பதை அன்பாக தெரிவிக்கணும். எனவே இந்த இடத்தில் சிறப்பாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய எமது ஓய்வு பெற்ற அதிபர் நஜீப் அவர்களுக்கும் ஒளிபரப்பி ஒளிவாங்கி உதவிகளை தந்து உதவிய இடையில் சில கஷ்டங்கள் வந்தாலும் சிறப்பாக வேலை செய்து பதில் சாவருடைய சவுண்ட் சிஸ்டம் அதற்கு மனப்பூர்வ நன்றிகள். இறுதியாக எல்லா இளைஞர்களுக்கு சக நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். ஜஸாக்குமுல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ආරණ්‍යක ඉල්ලීමක් තියෙනවා. රාත්‍රී ආහාරය අනුභව කිරීමට ප්‍රථම අපි සියලු දෙනා ගෲප් පින්තූරයකට මෙතන සියලුම සභාපතිවරු, නගර පාර්ලිමේන්තු මන්ත්‍රී, සියලුම පාර්ලිමේන්තු සභා සභාපතිවරුන් සහ සමාජීය नेता කරුණාවේ ආරාධනා කර සිටිනවා. ඡායාරූපේ ගතසු ඔබලාට දැස්ති කර තිබෙන රාත්‍රී ආහාරය අනුභව කරන ලෙස ගෞරවයෙන් ඉල්ලා සිටිනවා.
Thank you.